டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 4 சைஸுங்க, 6 அடிக்கு 4 அடி சைஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிப்பிங்கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்திருக்கு. ஹைட்ராலிக் டிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள ட்ரெய்லர் தான். இந்த ட்ரெய்லருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் வந்து திருப்பூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் ஹைட்ராலிக் டிப்பிங்கோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.